தமிழகத்தில் பழவேற்காடு, வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூந்தன்குளம், வேட்டங்குடி உள்ளிட்ட 15 இடங்களில் பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்நிலையில் மத்திய ஆசிய வலசை பறவைகளின் தங்கும் இடமாகவும் இனப்பெருக்க காலங்களை செலவிடும் இடமாகவும் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கழுவேலி ஈரநிலத்தை 16வது பறவைகள் காப்பகமாக அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு. தென்னிந்தியாவின் 2வது பெரிய ஈரநிலமான விழுப்புரம் மாவட்டத்தின் மரக்காணம் மற்றும் வானூர் பகுதியில் வண்டிப்பாளையம், கூனிமேடு, கொழுவாரி, காளியாங்குப்பம், தேவிக்குளம் உட்பட 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இந்த கிராமங்களுக்கு மத்தியில் 13,000 ஏக்கரில் 72 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சதுப்பு நிலப்பகுதியாக அமைந்துள்ளது கழுவேலி எனப்படும் பக்கிங்காம் கால்வாய். இந்த கால்வாய் மரக்காணத்தில் ஆரம்பித்து சென்னை உள்ளிட்ட வழியாக பல 100 கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஆந்திராவில் உள்ள காக்கிநாடா பகுதியில் முடிவடைகிறது. மரக்காணம் பகுதியில் இந்த சதுப்பு நிலத்தை சுற்றி 720 ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகள் உள்ளது. கழுவேலி பகுதியில் ஆண்டு முழுக்க தண்ணீர் இருக்கும் என்பதால் மீன்கள், நண்டு, இறால் போன்றவைகள் அதிக அளவில் வளர்கிறது. கடல் நீர் உட்புகாதவாறு கழுவேலி பகுதி பாதுகாக்கப்படுவதால் இப்பகுதியில் விவசாயம் செழிப்பாக நடைபெற்று வருகிறது. இதனால் சீனா, இலங்கை, பாகிஸ்தான், ரஷ்யா போன்ற வெளிநாடுகளில் இருந்து கூழக்கடா, செந்நாரை, பாம்பு கழுத்து நாரை, சாம்பல் நாரை உள்ளிட்ட பல்வேறு இனங்களைச் சேர்ந்த 40,000க்கும் மேற்பட்ட பறவைகள் இங்கு வந்து 3 மாதத்திற்கும் மேல் தங்கி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்கிறது. பின்னர் பருவநிலை மாறியவுடன் மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு சென்று விடுகிறது. இங்கு வந்து குவியும் பறவைகளை பாதுகாக்கும் வகையில் பறவைகள் சரணாலயம் அமைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் கட்சியினரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் கழுவேலி சதுப்பு நில பகுதியில் சுமார் 13,000 ஏக்கர் பரப்பளவில் பறவைகள் சரணாலயம் அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இதனால் இப்பகுதி விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அரசின் அறிவிப்பை கொண்டாடும் விதமாக பறவை ஆராய்ச்சியாளர் பூபேஷ் குப்தா தலைமையில் கழுவேலி பகுதியினர் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். சத்தியம் செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் கோபிநாத், புதுவை செய்தியாளர் ஜெயக்குமாருடன் செய்திக்குழு.